கடைசியா ஒரு 10, 15 வருஷம் வந்து கேப்டன் ஐயா வந்து எந்த ஒரு மேடை பேச்சு எதுவும் இல்ல. சினிமாவிலயும் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்ல. அவரு நோய் இருந்தது. ஆனா என்ன நோய் இருந்தது சரியா நமக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா மக்கள் இன்னமும் வந்துட்டு அவர் நினைவிடத்துல மக்கள் கூட்டம் அலைமோதிட்டே இருக்கு. ஏற்கனவே வந்து 6 டூ 8 அப்படி தான் போட்டிருந்தாங்க டைமிங். அதாவது காலையில 6 டூ ஈவினிங் ஒரு 8:00. இப்போ வந்து 10ஆ மாத்திட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் அலைமோதிட்டே இருக்கு. இப்போ இந்த அளவுக்கு மக்கள் வந்து விஜயகாந்த் மேலே பாசம் வைக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே இதுதான். சாப்பாடு தாங்க. மனுஷன் சாப்பாடு எந்த அளவுக்கு போட்டிருந்தா, அவருடைய புகழ் வந்து தமிழ்நாடு, இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க போயிருக்கு. எப்படின்னா மலேசியா, துபாய், சிங்கப்பூர், அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி, தேனி, இப்படி பல ஊரில் வந்து கைக்குழந்தையோட வந்து பார்த்துட்டு போகிறாங்கன்னா, நான் சும்மா நான் போய் பார்த்தேன். இது வரைக்கும் நான் போனதில்லை இருக்கும் அவருடைய நினைவிடத்துக்கு. சரி நான் போய் பார்க்கலாம், நம்மளும் போய் பார்க்கலாம்